வெல்கம் டு ஐனி குக்கிங் சேனல். நாங்கள் தொடர்ந்து போடுற வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எந்த சூப்பரான ரெசிபி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏசிசி சேனலில் பூண்டு பால் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ நான் இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கிட்டேன். ஸோ தண்ணி கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ பார்த்திங்கன்னா அந்த பபிள்ஸ் லைட்டாக வருது. ஸோ இந்த நேரத்தில் நான் பூண்டு பால் போட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் அதிகமாக போடுறனாலும் கூட போடலாம். ஸோ நான் 1 கிளாஸ் அளவுக்கு தான் மேக் பண்ண போகிறனால நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஸோ இப்போ பூண்டை நல்லா வேக வச்சிடலாம். ஸோ பூண்டை லைட்டாக கரண்டி வச்சு நசுங்கி பார்த்தா நசுங்கிற அளவுக்கு இருந்துச்சுனாலே அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போயே லைட்டாக நம்ம கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். ஸோ அப்போ தான் பூண்டு நல்லா வெந்திருக்கும். ஸோ அது பால் ஊற்றுனா அதுக்கப்புறமேட்டுக்கு பூண்டு தெரியாது. ஸோ அதனால் இப்போயே நல்லா கரண்டியாலே நம்ம மசிச்சு விட்டுடலாம். ஸோ இப்போ தண்ணியில் இருக்கும் போதே ஸோ அந்த பால் ஊற்றுனா அந்த ஃப்ளேவருக்கும் இன்னும் நல்லா ஆட் ஆகும் பூண்டு. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பூண்டு எடுத்து நல்லா எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்ருங்க. ஸோ அப்போ தான் அந்த பால் ஊற்றும் போது தெரியாதனால முன்னாடியே மசிச்சும் விட்டுடலாம். அதே போல் சாப்பிடும்போது முழு பூண்டாக டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறது. ஸோ அப்புறம் சில பேர் பூண்டு சாப்பிட்றத விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனாலே நல்லா மசிச்சு விட்ருங்க பூண்டை. ஸோ இந்த மாதிரி பூண்டை எல்லாத்தையும் நீங்களும் நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதில் பால் சேர்த்துக்க போகிறோம். ஸோ பால் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கிட்டனாச்சும் கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்க. ஸோ அது நல்லா வற்றி ஸோ பாதி ஆயிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ இப்போ நல்லா பால் கொதிக்கட்டும். ஸோ கொதித்து வரட்டும், பால் நல்லா பொங்கி வரட்டும். ஸோ பொங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம லாஸ்ட்டாக தான் கொஞ்சமாக மிளகுத்தூள் நான் சேர்த்துக்க போகிறேன். மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். ஸோ 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம் மிளகுத்தூள். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு ஜீனி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆஃப் ஸ்பூனாக நான் எடுத்துக்கிறதுனால 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இது இப்போ நல்லா கொஞ்சம் பாயில் ஆகட்டும். ஸோ அந்த பூண்டு ஃப்ளேவரு அப்புறம் இந்த மிளகுத்தூள் சர்க்கரை எல்லாம் நல்லா கரையணும். ஸோ அதனால் ஒரு 5 நிமிட்ஸ் கிட்ட கொஞ்சம் நல்லா கொதிக்க வைங்க. சிம்லேயே வச்சு கொஞ்சம் கொதிக்க வைங்க. பூண்டு பால் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒரு பூண்டு பால் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ அந்த வயிறு உபாதைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஸோ அது பூண்டு பால்னால் சரி பண்ணிடலாம். ஸோ பூண்டு சாப்பிட்றதே நம்ம உடலுக்கு அந்த ரத்த ஓட்டம் விடுறதுக்கு ஸோ இதுக்கெலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பூண்டு. ஸோ கண்டிப்பாக பூண்டு பால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கறனால மேபி எல்லாருமே ரொம்ப விரும்புவாங்க. ஸோ இதுக்கு நாட்டு சர்க்கரை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாட்டு சர்க்கரை லாஸ்ட்டாக கலந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பூண்டு பால் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். படுக்க போகிறதுக்கு முன்னாடி இல்லை சாயந்தரம் ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியானதும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.